ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோல்டு காஃப்க்கான ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்க சாப்பிடாமல் இருக்கிறது, வயிற்றில் பூச்சி இருக்கும், அதுக்கு சளிக்கு இது எல்லாத்துக்குமே கேட்கும். 4 மிளகு, 1 பல் பூண்டு, ஜீரகம் கொஞ்சம், தூதுவளை இலை 4 எடுத்திருக்கேன், வேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன் கொழுந்தா, அதே மாதிரி முருங்கை இலையும் கொழுந்தா எடுத்திருக்கேன். அடுத்து துளசி எடுத்திருக்கேன். அப்புறமா நீங்கள் ஓமவல்லி இலை, கற்பூரவள்ளி இலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இலை இது எல்லாமே நம்ம இடித்து கஷாயமாக பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் குழந்தைங்களுக்கு கோல்டு சரியாகும். தூதுவளையெல்லாம் இப்படி தான் இருக்கும், பின்னாடி முள் இருக்கும். நான் இதோடைய செடியை உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். ஆக்சுவலாக இது நான் இந்த இலை தேடி போகும்போது எனக்கு இந்த செடியும் கிடச்சிச்சு. நான் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். பேபிக்கு கோல்டு வரும்போது செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். குட்டியாக முள்ளாக இருக்கும். முள் இருக்குங்க, பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? இந்த முள்ளை எடுத்துட்டு நீங்கள் இடித்து கொடுக்கணும். இதுதான் தூதுவளை செடி. இதில் இலையிலையும் காம்புலேயும் முள் இருக்கும். இது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. கோல்டு காஃப்க்கும் ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு நம்ம மிளகு தட்டிக்கலாம், ஏன்னா அதுதான் சீக்கிரமாக அரைப்படாது. மிளகு, ஜீரகம் ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். இடிச்சிடலாம். நம்ம பூண்டு ஆட் பண்ணிடலாம். பூண்டு 1 பல் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், மிளகு, ஜீரகம், பூண்டு எல்லாமே, மிளகு, ஜீரகம், பூண்டு எல்லாத்தையும் இடித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இலைலாம் எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் வேப்பிலை எடுத்திருக்கேன், வேப்பிலை இதில் போட்டுடுறேன். துளசி, முருங்கைக்கீரை, தூதுவளை இலையில் முள் இருக்கும், அந்த முள்ளை ரிமூவ் பண்ணிவிடுங்க, ஏன்னா வாயில் மாட்டோம். நம்ம வடிகட்டி தான் கொடுக்க போகிறோம், இருந்தாலும் அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. தூதுவளையை சேர்த்துக்கிறேன். முள்ளெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா சேர்க்கணும். நான் 4 தூதுவளை இலை எடுத்திருக்கேன்னு சொல்லியிருக்கேன். முள்ளை எடுத்துடலாம். முள்ளை எடுத்துட்டு சேர்க்கலாம். அடுத்து ஓமவல்லி இலை, கற்பூரவள்ளி இலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இதை 2-3 கிழிச்சு போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா நம்ம இடிச்சிக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஜார் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இவ்வளோ ஜார் வந்ததுக்கப்புறமா நீங்கள் வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு அந்த சக்கையை தூக்கி போட்டுறக்கூடாது. மறுபடியும் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை வடிகட்டிக்கலாம். இப்போ நான் லைட்டாக கல்லில் ஒட்டியிருக்கு அப்படின்றதுனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன், அதை வடிகட்டிடலாம். இது 1.5 வயசு குழந்தையிலேருந்து நீங்கள் கொடுக்கலாம். 1.5 வயசு குழந்தைக்கு ஒரு சங்கு மாதிரி கொடுங்க. நான் என்னுடைய குழந்தை 2.5 வயசு ஆகுது. நான் ஒரு 1.5 சங்கு போல் கொடுப்பேன், அவன் குடிச்சிருவான். இது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிற கோல்டு காஃப் சரி பண்ணிவிடும். சாப்பிடாம மதன்னு இருப்பாங்க, ஒரு மாதிரி ஆக்டிவாக இல்லாமல் இருப்பாங்க. அந்த டைமில் நீங்கள் இதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே மோஷன் போகும்போது அதில் வயிற்றில் இருக்கிற பூச்சி அது எல்லாமே போயிடும். ஸோ அதுக்கப்புறத்துலேருந்து சீக்கிரமாக சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இதில் கொஞ்சம் தேன் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம மிளகும் வேப்பிலையும் சேர்த்துருக்கிறதுனால தேன் கொஞ்சம் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை கொடுத்தீங்கன்னா குடிச்சிருவாங்க, கசக்காது அவ்வளோவா தேன் சேர்த்துருக்கிறதுனால. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வேணும்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த ஹோம் ரெமெடியை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும். மேலும் எந்த மாதிரிலாம் வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நான் அந்த வீடியோஸில் என்னுடைய பாட்டிக்கிட்ட கேட்டு உங்களுக்காக நான் வீடியோஸாக எடுத்து போடுவேன். நான் 2வது டைமும் இடித்து வடிகட்டிட்டேன். நல்லா வடிகட்டிக்கோங்க. இப்போ கடைசியாக இருக்குல்ல இந்த சக்கை, இதை தூக்கி போட்டுற வேண்டாம். இது பெரியவங்க யாராவது சாப்பிட்றலாம். லைட்டாக கசக்கும். நம்ம தேனோ இல்லை வேறு ஏதாவது ஸ்வீட் நம்ம கொஞ்சம் சேர்த்து அது கூட சாப்பிட்டோன்னா கசக்காது. நமக்கும் அது ரொம்ப நல்லதும் கூட. ரசம் மாதிரி தான் இருக்கும். இந்த சாறு இவ்வளோ வந்திருக்கு, ஒரு 1/2 டம்ளர் போல் வந்திருக்கு. இதை நான் காலையில் மட்டும்தான் கொடுக்க போகிறேன். காலையில் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுங்க. மறுபடியும் ஈவினிங் டைமில் ஒரு 4 to 5க்குள்ளார ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி இடித்து வடிகட்டி கொடுங்க. காலையிலே வச்சதே மீதி இருந்துச்சுன்னா அதை ஈவினிங் கொடுக்காதீங்க. பேபி ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பண்ணி தான் கொடுக்கணும். இதுன்ட்டில் நீங்கள் எந்த ஒரு
சாப்பாடு எது செஞ்சாலுமே சரி அதை 1 மணி நேரத்துக்குள்ளார கொடுத்துருங்க. 1 மணி நேரத்துக்கு மேலே வைக்காதீங்க. இப்போது நான் இந்த ஒரு பால் சங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு சங்கு வந்து 1.5 வயசு குழந்தைங்களுக்கு கொடுங்க. 1.5 வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு 1.5 சங்கு 2 சங்கு போல் நீங்கள் கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ.